ட்ரீம் ஹோம்க்கு ஒரு மாடர்ன் டச் வேணுமா? அப்ப இந்த டூப்ளெக்ஸ் ஹோம் கான்செப்ட் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். 16x35 சைஸ்ல பியூட்டிஃபுல்லி பிளானட் டிசைன், ஸ்பேஷியஸ் லிவிங் ஹால், ஸ்டைலிஷ் டைனிங் ஏரியா, மாடர்ன் கிச்சன், கம்ஃபர்டபிள் பெட்ரூம்ஸ், வைட் பால்கனி, கார் பார்க்கிங், எக்ஸலண்ட் வென்டிலேஷன், நேச்சுரல் லைட்டிங், ஒரு பெர்ஃபெக்ட் ஃபேமிலி ஹோம்க்கு தேவையான எல்லா ஃபியூச்சர்ஸும் இதுல இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ல உங்க ஓன் பிளாட்டை உங்க பட்ஜெட்க்கு சூட்டபிளா சபீர் அசோசியேட்ஸ் கம்ப்ளீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க. பிளான், எலிவேஷன், 3D டிசைன், கன்ஸ்ட்ரக்ஷன், குவாலிட்டி மெட்டீரியல், சைட் சூப்பர்விஷன், ஹேண்ட் ஓவர் வரைக்கும் எவ்ரி சிங்கிள் ஸ்டெப்பும் ப்ரொஃபஷனலா ஹேண்டில் பண்ணுவோம். ஸ்ட்ராங் கன்ஸ்ட்ரக்ஷன், பிரீமியம் குவாலிட்டி, ஆன் டைம் டெலிவரி, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதுதான் சபீர் அசோசியேட்ஸோட கமிட்மெண்ட். நீங்களும் உங்க ட்ரீம் ஹோமை ஸ்டைலிஷா ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணணுமா? இன்னைக்கே சபீர் அசோசியேட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க.